हलो फ्रेंड्स वेलकम टू प्लास्मा यूट्यूब चैनल मैसेल्फ एन स्वामीनाथन इनकी नम्बर पाकपो चैप्टर वो सी फॉर्मेशन पाती फर्स्ट ओव्यूल डेवलपमेंट पाकपो फर्स्ट ओव्यूल ये प्रेसेंट आना इत वो फीमेल रीप्रोडक्टिव पार्ट इलेना गायनेशन पाती स्टिग्मा इत वो स्टाइल अद ओवरी वो बॉटम प्रेसेंट आवरी वो ओव्यूल प्रेसेंट आगे वो आना अल ओव्यूल वो प्रेसेंट आ फर्स्ट ओवल एपी फॉर्म आना न्यूसलस टिश्यू न्यूसलस टिश्यू इत वो पैरेन्काइमाटस टिश्यू अब स्मॉल आउटर ग्रोथ फॉर्म आगे अदक मेगास्पोरोजेनेसिस मेगा गैमेटोजेनेसिस कंटिन्यू स्टार्ट पड़ा मॉर्फोलॉजिकल कैरेक्टरिस्टिक्स वो फॉर्म आगे सुचीना न्यूसलस इनक्लूड पड़ी ना मॉर्फोलॉजिकल कैरेक्टरिस्टिक्स फॉर्म आगे पाती इतना वो लाइन डायग्राम ऑफ ओवल पाती इतना न्यूसलस इंतजार न्यूसलस न्यूसलस वो नया सुी ना वो हईलम इनर इंटीमेंट अवटर इंटीमेंट नया मॉर्फोलॉजिकल कैरेक्टरिस्टिक्स वो फॉर्म आती ओवल न्यूस न्यूसलस वो अंत एम्ब्रियोसैक फीमेल गैमेटोफाइट फर्टिलाइजेशन से आगपो अंत पार्ट वो एम्ब्रियोसैक वो प्रेसेंट आके अतल कॉम्पोनेंट्स पार्ट्स प्रेसेंट आकपो कॉम्पोनेंट्स ऑफ ओवल्स पाकपो ओवल कॉम्पोनेंट्स प्रेसेंट आकपो फर्स्ट फिनिक्लस फिनिक्लसा अब काम सपोर्ट इलेना स्टाकूंग ये सपोर्ट पड़ेना इत ओवल वो सपोर्ट पड़े का फिनिक्लस इतनी अटैच आना ओवर प्रेसेंट आल्लासेंटल रीजन वो अटैच आईलम हईलमना फिनिक्लस वो तलब एलबा वो अंत ओवल वो फर्टिलेज आना मेचर आना डिटाच आगे फिनिक्लस डिटाच आगे अब तलब एरदा वो हईलम अपना पाती इंडिकमेंस इंडिकमेंसा ओ एम्ब्रियोसैक फीमेल गैमेटोफाइट वो प्रोटेक्ट पड़े कवरी पेरता वो इंडिकमेंसांग वो इनर इंडिकमेंट अवटर इंडिकमेंट रेमेमे अंत एम्ब्रियोसैक वो फर्टिलेज आना एम्ब्रियो फॉर्म आना सीड फॉर्मेशन आना सीड कोटा वो इंडिकमेंट वो फॉर्म आती इंडिकमेंट्स वो डिफ्रेंट स्पीसीस वो वेरी आगे थिक्नस नेचर वो वेरी आगे अब इंडिकमेंट्स वो न्यूसलर अपेक्स न्यूसलर अपेक्स न्यूसलर प्रेसेंट आ अपेक्स पुद्ध वो रेमेमें रे इंडिकमेंट्स वो मीट आगे अब पैसेज वो क्रियेट आगे अंत पैसेज पेरता वो माइक्रोपाइलंग इत माइक्रोपाइल वो पैसेज पोलन ट्यूब वो अदक गेमेट वो एम्ब्रियोसैक वो रीच आगे ओके अड़ पाती न्यूसलस न्यूसलस वो फीमेल अभी फीमेल गेमेटोफाइट अदा न्यूसलस अंत न्यूसलस पाती पैरेन्काइमाटस टिश्यू अलग वो एम्ब्रियोसैक वो प्रेसेंट डेवलप ओके अंत एम्ब्रियोसैक अंत न्यूसलस एपी फॉर्म आना ओवर प्रेसेंट आर्किस्पोरियस ना आर्किस्पोरियस प्रेसेंट आदा न्यूसलस वो ऑरिजिनेट अब अलता फीमेल गैमेटोफाइट एम्ब्रियोसैक वो डेवलप चलासल एंड चलासल एंडना माइक्रोपाइल एंड ऑपोजिट पेरता चलासल एंड इत साउथना अब नॉर्थ अदमारी चलासल एंड चलासल एंड हाइलम अपेंडेज क्रिएट अपेंडेज पेरता वो रैपिंग इत वो सब स्पीसीस मटम प्रसेंट आके पाकपो मेगास्पोरोजेनेसिस मेगा गैमेटोजेनेसिस पाकपो अ ओवल वो ये प्ड्यूस आना ओवरी वाले मेरीसमेटिक टिश्यूल वो ओवल वो फॉर्म आगे अंत मेरीसमेटिक टिश्यू वो ओवल प्रिमोडियल अवर प्लांट टाइप ऑफ प्लासेंटेशन अंत प्लासेंटेशन ऐसी ओवल प्रिमोडियल वो डिफ्रेंशिएट आगे ओके मेगास्पोरोजेनेसिस मेगा गैमेटोजेनेसिस पाकपो फर्स्ट वो मेगास्पोरोजेनेसिस पाती मेगास्पोर फॉर्म आगे फॉर्मेशन पे प्रोसेस पे वो मेगास्पोरोजेनेसिस फॉर्मेशन ऑफ मेगास्पोर मदर सेल ओके पाती ओवल वो न्यूसलस प्रेसेंट आ न्यूसलस न्यूसलस वो ना अब पैरेन्काइमाटस टिश्यू ना न्यूमरस सेल्स वो प्रेसेंट आल मत सेल कंपेर पड़े डिफ्रंट अभी डिफ्रंट आना सेल सईज वो एनलार्ज आई एनलार्ज आना न्यूक्लियस को एनलार्ज पेसा अब सैटोप्लाज्म इंक्रीज
அந்த செல்லுக்கு பேர் வந்து தான் வந்து ஆர்கிஸ்போரியல் செல்லுங்கிறாங்க. அந்த செல்லை தான் வந்து டிவிஷன் நடக்க போகுது. அந்த டிவிஷனில் வந்து மெகாஸ்போர் மெதசெல்லும் அப்புறம் நிறைய பார்ட்டியல் செல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அந்த பார்ட்டியல் செல்ஸ் வந்து லேட்டராக வந்து ரீஜென்ரேட் ஆகி மெகாஸ்போர் மெதசெல் மட்டும் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அது வந்து டிப்ளாய்டு ஸ்டேஜ், அது ரெண்டு செட் ஆஃப் குரோமோசோம் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து மெயாசிஸ்னு ஒரு செல் டிவிஷன் நடக்கும். அது ரெண்டு ஸ்டெப்னு நடக்கும். அந்த மெகாஸ்போர் மெதசெல்லில் அதில் பார்த்தீங்கன்னா அந்த டிப்ளாய்டு ஸ்டேஜ் வந்து ரெண்டு செல்ஸாக டிவைட் ஆகிரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா நாலு செல் வந்து டிவைட் ஆகும். எல்லாமே வந்து ஹேப்லியஸ் செட் ஆஃப் குரோமோசோம் தான், ஒரு சிங்கிள் என்ன ஒரு செட் ஆஃப் குரோமோசோம் தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். லேட்டராக வந்து அந்த கீழே இருக்க அந்த மூணு செல்ஸ் வந்து டீஜென்ரேட் ஆகி ஒரே ஒரு செல் மட்டும்தான் வந்து ஃபங்க்ஷனலாக இருக்கும். அதுதான் வந்து சிங்கிள் மெகாஸ்போர் மெதசெல்லுங்கிறாங்க. இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து மெகாஸ்போரோஜெனிசிஸ்ங்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து மெகாகேமடோஜெனிசிஸ். மெகாகேமடோஜெனிசிஸ்னால் என்னென்னா அதுவும் ஒரு ப்ராசஸ் தான். அந்த சிங்கிள் மெகாஸ்போர் மெதசெல்லேருந்து ஃபீமேல் கேமடோஃபைட், அதாவது எம்ப்ரியோ சாக் வந்து எப்படி ஃபார்ம் ஆகுது, அந்த ப்ராசஸ்க்கு பேர் வந்து தான் மெகாகேமடோஜெனிசிஸ்ங்கிறாங்க. அந்த சிங்கிள் மெகாஸ்போர் மெதசெல்லில் வந்து மூணு செல் டிவிஷன் நடக்குது. இன்னும் மூணு செல் டிவிஷன்னா மிட்டாசிஸ் வந்து த்ரீ டைம்ஸ் நடக்குது. அதை பார்த்தீங்கன்னா இப்போ யூக்கில் வந்து செல் வந்து டிவைட் ஆகும். ஃபர்ஸ்ட் டிவிஷனில் வந்து ரெண்டாக டிவைட் ஆகும். ரெண்டாவது டிவிஷனில் பார்த்தீங்கன்னா நாலாக டிவைட் ஆகும். மூணாவது டிவிஷனில் பார்த்தீங்கன்னா எட்டு செல்ஸாக வந்து டிவைட் ஆகும். எல்லாமே வந்து ஒரு செட் ஆஃப் குரோமோசோம், அதாவது ஹேப்ளாய்டு ஸ்டேஜ் தான் எல்லாமே. அதில் பார்த்தீங்கன்னா அது அந்த செல்ஸ் வந்து டிவைட் ஆன அப்புறம் அந்த செல்ஸை சுற்றி ஒரு செல்வால் வந்து ஃபார்ம் ஆகும். அதை சிஸ்டுன்னுவாங்க. அதுதான் வந்து செல்வால் வந்து ஃபார்ம் ஆகும். அதுக்கப்புறம் அந்த எட்டு செல்ஸுமே போய் அந்த செல்வாளுக்குள்ளே அரேஞ்ச் ஆகிரும். எப்படி அரேஞ்ச் ஆகுதுன்னா மேலே வந்து மூணு செல்ஸ் வந்து அரேஞ்ச் ஆகும். அந்த செல்ஸுக்கு பேர் வந்து ஆன்டிபோடல் செல்வாங்க. இது என்ன ஓவியில் பார்த்தீங்கன்னா தெலசல் எண்டில் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். சென்ட்ரலில் பார்த்தீங்கன்னா ரெண்டு செல்ஸ் வந்து ஃபியூஸ் ஆகாமல் தனித்தனியாக இருக்கும். அது பேர் வந்து போலார் நியூக்ளியங்கிறாங்க. பாட்டமில் பார்த்தீங்கன்னா மூணு செல்ஸ் வந்து போய் செட்டில் ஆகிருக்கும். அந்த மூணு செல்ஸில் சென்டரில் இருக்கிற செல்லுக்கு பேர் வந்து எக்ஸெல். அது எங்கே ப்ரெசென்ட் ஆகிருக்குன்னா ஓவியில், மைக்ரோபைலார் எண்டில் தான் போய் ஓவியில்குள்ளே ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அப்புறம் சைடில் வந்து ரெண்டு செல்ஸ் இருக்கும். அது பேர் வந்து செனர்ஜிக் செல்ஸ். அது எக்ஸெல்லையும் செனர்ஜிக் செல்ஸையும் வந்து எக் அப்பாரட்டஸ்ம்பாங்க. இதுக்கு பேர் தான் வந்து எம்ப்ரியோ சாக், இந்த ஃபீமேல் கேமட்டோஃபைட்டுன்னு சொல்லுவாங்க. காமனாக வந்து எயிட் நியூக்ளியஸ் செல்லுங்கம்பாங்க. இந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து மெகா கேமட்டோஜெனிசிஸ்ங்கிறாங்க. பார்க்கணும்னா மைக்ரோஸ்போரோஜெனிசிஸ் மைக்ரோ கேமட்டோஜெனிசிஸ்னால் என்னென்னு பார்க்க போகிறோம். அதை ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஸ்டாமன் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஸ்டாமன் வந்து ஏற்கனவே முன்னாடியே பார்த்துருக்கோம். ஸ்டாமன் தான் வந்து ஆண்ட்ரோசியம் மேல் ரீப்ரொடக்டிவ் பார்ட். அதில் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா ஒரு த்ரெட்லைக் போர்ஷன் இருக்கும். அது பேர் வந்து ஃபிலமெண்ட். அது ஹெட் போர்ஷனில் பார்த்தீங்கன்னா அது பேர் வந்து ஆன்தர்ம்பாங்க. அது வந்து பைலோப்டு ஸ்ட்ரக்சராக இருக்கும். ரெண்டு லோப்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அது கிராஸ் வியூவில் பார்த்தோம்னா ஃபோர் மைக்ரோஸ்போராஞ்சியாக வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அதாவது நாலு புல்லன் சாக் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அந்த புல்லன் சாக்குள்ளே தான் வந்து புல்லன் கிரெயின்ஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகுது. அது எப்படி ப்ரொடியூஸ் ஆகுதுன்னா அந்த புல்லன் சாக்குள்ளே ஆர்கிஸ்போரியல் செல்ஸ் வந்து ப்ரெசென்ட் ஆகிருக்கு. அந்த ஆர்கிஸ்போரியல் செல்ஸ் வந்து பெரி கிளினிக்கல் டிவிஷன் வாங்க. அந்த டிவிஷன் மூலயமா ரெண்டு லேயராக வந்து டிவைட் ஆகிருக்கு. அதாவது ஒன்று வந்து அவுட்டர் ப்ரைமரி பார்ட்டி லேயர் பாங்க, அது பிபிஎல்ல பிபிஎல்மாங்க. இன்னொன்று வந்து இன்னரில் வந்து ப்ரைமரி ஸ்போரான்ஜியஸ் லேயர், அதாவது பிஎஸ்எல்மாங்க. ஓகே, அதுக்கப்புறம் இந்த பிபிஎல் வந்து என்ன ஆகும்னா அதே பெரிய கிளினிக்கல் டிவிஷன் மூலியமாக டிவைட் ஆகி மல்டி லேயராக டூ ஃபைவ் லேயராக வந்து டிவைட் ஆகி ஃபார்ம் பண்ணிடும். அதுக்கப்புறம் பிஎஸ்எல் பார்த்தீங்கன்னா அதில் ப்ரெசென்ட் இருக்க செல்ஸ் வந்து பொல்லன் மத செல், அதாவது டிப்ளாய்டு செல்லாக வந்து ஃபார்ம் ஆகும். அந்த டிப்ளாய்டு அந்த பொல்லன் மத செல் தான் வந்து என்ன ஆகும்னா மியாசிஸ் செல் டிவிஷன் நடந்து ஃபோர் டைப்ஸ் ஆஃப் செல்லை வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். அதாவது நாலு செல் எல்லாமே வந்து ஹேப்ளாய்டு, ஒரு சிங்கிள் செட் ஆஃப் குரோமோசோம் தான் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அது பேர் தான் வந்து மைக்ரோஸ்போர். இன்னொரு பேர் வந்து பொல்லன் கிரெயின். அந்த மியாசிஸ் வந்து ரெண்டு டைப்ஸ் ஆஃப் டிவிஷன் இருக்கும். அது வந்து சக்சஸிவ் டிவிஷன், இன்னொன்று வந்து சைமல்டேனியஸ் டிவிஷன். அது சக்சஸிவ் டிவிஷன் என்னென்னா அந்த டூ என் செல் வந்து எப்படி பொல்லன் மத செல் என்ன ஆகும்னா ரெண்டு செல்லாக வந்து டிவைட் ஆகும். அதுக்கப்புறம் அந்த ரெண்டு செல்லு நாலு செல்லாக டிவைட் ஆகும். அது பேர் வந்து சக்சஸிவ். சைமல்டேனியஸ்னால் ஒரே ஒரு செல் வந்து ஒரே டைமில் நாலு செல்லாக டிவைட் ஆகுறது பேர் வந்து சைமல்டேனியஸ் டிவிஷன். அப்படி மைக்ரோஸ்போர் வந்து எல்லாமே வந்து அந்த நாலு மைக்ரோஸ்போருமே வந்து ஃபங்க்ஷனலாக இருக்கும். அந்த மைக்ரோஸ்போர் வந்து கடைசியாக வந்து ஃபார்ம் ஆகிற அந்த ப்ராசஸ்க்கு பேர் தான் வந்து மைக்ரோஸ்போரோஜெனிசிஸ்ங்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அந்த சிங்கிள் மைக்ரோஸ்போர் எடுத்துக்கிட்டோம்னா அந்த புல்லன் கிரெயின் எடுத்துக்கிட்டோம்னா அந்த நியூக்ளியஸ் வந்து என்ன ஆகும்னா மைக்ரேட் ஆகிட்டே இருக்கும். சென்டர் டு பெரிஃபெரி வந்து மைக்ரேட் ஆகிட்டே இருக்கும். அப்படி மைக்ரேட் ஆகும்போது சைட்டோபிளாசம் வந்து ஹைலி போலரைஸ்ட் ஆகிடும். அப்படி ஹைலி போலரைஸ்ட் ஆகும்போது அந்த நியூக்ளியஸ் வந்து என்ன ஆகும்னா மெட்டாசிஸ் செல் டிவிஷன் நடந்து
ரெண்டு டைப்ஸ் ஆஃப் செல்ஸை வந்து ப்ரொடியூஸ் பண்ணாரு, டிவைட் ஆகிடும். அந்த ஒன்று வந்து லார்ஜாக இருக்கும், அது பேர் வந்து வெஜிடேட்டிவ் செல்மாங்க. இன்னொன்று வந்து ஸ்மாலாக ஸ்பிண்டில் ஷேப்டாக இருக்கும், அது பேர் வந்து ஜென்ரேட்டிவ் செல்மாங்க. அந்த ஜென்ரேட்டிவ் செல் எகைன் வந்து மெட்டாசைஸ் செல் டிவிஷன் நடந்து ரெண்டு ஜென்ரேட்டிவ் நியூக்ளியஸ் வந்து ப்ரொடியூஸ் ஆகும். அதுதான் வந்து மேல் கேமெட்ஸ்மாங்க. அப்புறம் ஒரே ஒரு அந்த விஜிடேட்டிவ் செல்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கும். அந்த ஸ்டேஜுக்கு பேர் வந்து 3 செல்டு ஸ்டேஜுமாங்க. ஓகே, அந்த அந்த மேல் கேமெட்ஸ் கடைசியாக வந்து ப்ரொடியூஸ் ஆகிறதுனால அந்த ப்ராசஸ்க்கு பேர் வந்து மைக்ரோ கேமடோஜெனிசிஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அந்த பொலன் கிரெயின், அதாவது போய் அந்த ஸ்டிக்மாவில் போய் ஜெர்மினேட் ஆனப்புறம் அந்த விஜிடேட்டிங் நியூக்ளியஸ் என்ன ஆகுதுன்னா, விஜிடேட்டிவ் செல் என்ன ஆகுதுன்னா, பொலன் டியூப் ஃபார்ம் பண்ணி அது வந்து ஸ்டிக்மா உள்ளே போய் அதுக்கு பெனிடேட் ஆகி, அப்புறம் ஸ்டைல்குள்ளே பெனிடேட் ஆகி ஓவரி வரையும் ரீச் ஆகி, ஓவரிக்குள்ளே போய் ஓவியில் போய் அந்த மைக்ரோபெலர் என்ற வரையும் ரீச் ஆகிடும். அதுக்கப்புறம் அது டீஜென்ரேட் ஆனப்புறம் அந்த மேல் கேமெட்ஸ் வந்து அது கூட ட்ராவல் ஆகி எம்பிரியோ ரீச் பண்ணி அதுக்கப்புறம் வந்து ஃபெர்டிலைசேஷன் நடக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து ஓவில் அண்டு பொலன் கிரெயின்ஸ் வந்து எப்படி ப்ரொடியூஸ் ஆகுது, மெச்சூர் ஆகுதுன்னு பார்ப்போம். இப்போ வந்து அது வந்து ஃபெர்டிலைசேஷன் தான் என்ன பார்க்க போகிறோம். ஃபெர்டிலைசேஷன்னா அந்த மெச்சூரான மேல் அண்ட் ஃபீமேல் கேமெட்ஸ் வந்து ஃபியூஸ் ஆகிற அந்த ப்ராசஸ் பேர் தான் வந்து ஃபெர்டிலைசேஷனுங்கிறாங்க. இன்னொரு பேர் வந்து சின்கேமி. அப்படி அந்த ஃபெர்டிலைசேஷனில் வந்து டூயல் ஃபியூஷன் ஒன்று நடக்குது, அதாவது டபுள் ஃபெர்டிலைசேஷன் ஒன்று நடக்குது. அது யார் கண்டுபிடிச்சாருன்னா நவாஸ்னு ஒரு சயின்டிஸ்ட் கண்டுபிடிச்சார். எந்த இயர்லனா 1898. எந்த பிளான்ஸில் அப்சர்வ் பண்ணார்னா லில்லியம் அண்ட் ஃபெர்டிலேரியான்னு ஒரு ரெண்டு பிளான்ஸில் வந்து அப்சர்வ் டபுள் ஃபெர்டிலைசேஷனாக அப்சர்வ் பண்ணார். டபுள் ஃபெர்டிலைசேஷன்லாம் அப்படி என்னதான் நடக்குதுன்னா, இது வந்து பொல்லன் கிரெயின், அந்த அதாவது மைக்ரோஸ்போர். அந்த மைக்ரோஸ்போரில் ரெண்டு ஜென்ரேட்டிவ் நியூக்ளியஸ், ரெண்டு வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் இருக்குது. இந்த மைக்ரோஸ்போர் வந்து பாலினேஷன் அப்போ ஸ்டிக்மாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அங்கே ஸ்டிக்மாவில் வந்து ஜெர்மினேட் ஆகுது. எப்படி ஜெர்மினேட் ஆகுதுன்னா, அந்த பொல்லன் கிரெயினில் உள்ளே இருக்க அந்த வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் வந்து பொல்லன் டியூப் வந்து ஃபார்ம் பண்ணுது. அது வந்து ஸ்டிக்மா ஸ்டைல் எல்லாத்தையுமே வந்து பெனிட்ரேட் ஆகி அந்த மைக்ரோபெல்லார் எண்டு ரெண்டு வரையும் ரீச் பண்ணிடும். மைக்ரோபெல்லார் எண்டு வரையும் ரீச் பண்ணிடும். அதுக்கப்புறம் அந்த வெஜிடேட்டிவ் நியூக்ளியஸ் வந்து டீஜென்ரேட் ஆகிடும். அதை ஃபாலோ பண்ணி வந்த ரெண்டு மேல் கேமெட்ஸ் வந்து மைக்ரோபெல்லார் எம்பிரியோ சாக்கை வந்து ரீச் பண்ணிடும். அந்த எம்பிரியோ சாக்கில் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் கேமெட் வந்து எக்ஸலோட வந்து ஃபியூஷன் ஆகிரும். அப்படி ஃபியூஷன் ஆகி சைக்கோட், அதாவது டிப்ளாய்டு ஸ்டேஜ் வந்து ஃபார்ம் பண்ணிடும். டிப்ளாய்டு நியூக்ளியஸ் வந்து ஃபார்ம் பண்ணும். அதுதான் வந்து எம்பிரியோவை வந்து டெவலப் ஆகும். அப்புறம் இன்னொரு மேல் கேமெட் வந்து ரெண்டு போலார் நிக்லி, அதாவது போலார் நிக்லி, அதாவது 2N, அது வந்து டிப்ளாய்டாக இருக்கும். ஒரு மேல் கேமெட் வந்து ஹேப்ளைடாக இருக்கும். அப்படி ரெண்டு ஒரு ஹேப்ளைட் ரெண்டு டிப்ளாய்டு வந்து ஃபியூஸ் ஆகி 3N, அதாவது ட்ரிப்ளாய்டு, அதாவது எண்டோஸ்போர்மா வந்து ஃபார்ம் ஆகுது, டெவலப் ஆகுது. அப்புறம் இந்த டபுள் ஃபெர்டிலைசேஷன் காமனாக எதில் பார்க்கலாம்னா ஆஞ்சியோஸ்போம்ஸில் வந்து காமனாக பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் மைக்ரோபெல்லார் ரெண்டு, இது வந்து செலாசல் ரெண்டு. இது அப்படியே எல்லா பிளான்ஸ்லேயும் வந்து இன்வெர்ட்டடாக இருக்கும். காமனாக வந்து இன்வெர்ட்டடாக தான் இருக்கும். அதாவது மைக்ரோபெல்லார் ரெண்டு வந்து அப்லேயும் செலாசல் ரெண்டு டவுன்வர்ட்ஸ்லேயும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து டபுள் ஃபெர்டிலைசேஷன் என்னென்னு பார்த்தோம். டபுள் ஃபெர்டிலைசேஷனில் சைகோட் வந்து நம்மளுக்கு வந்து ஃபார்ம் ஆயிடுது. அதாவது ஒரு மேல் கேமெட்டு இன்னொரு ஃபீமேல் கேமெட்டு ஃபியூஸ் ஆகி நம்மளுக்கு வந்து சைகோட் வந்து ஃபார்ம் ஆகுது. இதில் வந்து எம்பிரியோ ஃபார்மேஷன் டெவலப்மெண்ட் தான் என்னென்னு பார்க்க போகிறோம். சைகோட் வந்து என்னென்னா 4 to 6 hours அப்புறம் சீரீஸ் ஆஃப் செல் டிவிஷன் செல் டிஃப்ரென்சியேஷன் வந்து நடக்கும். அதாவது 4 to 6 மணி நேரம் கழிச்சு ஸோ ஒரு வரிசையாக வந்து ஒரு செல் டிவிஷன் செல் டிஃப்ரென்சியேஷன் நடக்கும். பார்த்தீங்கன்னா சைகோட் வந்து ரெண்டு செல்லாக வந்து டிவைட் ஆகிருக்கும். அது பேர் 2 செல்டு ஸ்டேஜுங்கிறாங்க. அந்த இப்போ மேலே இருக்கிறது வந்து டெர்மினல் செல், கீழே இருக்கிறது வந்து பேசல் செல். எகைன் வந்து 4 செல்டு ஸ்டேஜாக மாறும். அதாவது மேலே இருக்க டெர்மினல் செல் வந்து ட்ரான்ஸ்வர்ஸாக இல்லைன்னா ஹரிசாண்டலாக வந்து டிவைட் ஆகும். கீழே இருக்க பேசல் செல் வந்து லாங்கிடனல் செக்ஷனில் டிவைட் ஆகும். அப்புறம் 4 செல்டு ஸ்டேஜ், 8 செல்டு ஸ்டேஜாக மாறும். அந்த 8 செல்டு செல்லில் பார்த்தீங்கன்னா கீழே அந்த ப்ரோ எம்பியோர் கீழே வந்து ஒரு லிங்க், ஒரு லைன் ஆஃப் இது செல் இருக்கும். அந்த செல்லுக்கு பேர் தான் வந்து ஹைப்போபேசிஸ், அதாவது லிங்கேஜ். சஸ்பென்சர்ஸுக்கும் ப்ரோ எம்பியோக்கும் ப்ரோ எம்பியோக்கும் லிங்கேஜாக இருக்கிறது பேர் தான் வந்து ஹைப்போபேசிஸ். அதுக்கப்புறம் 8 செல் ஸ்டேஜுக்கு அப்புறம் 16 செல்டு ஸ்டேஜ் இருக்கும். அதுக்கப்புறம் குளோபுலார் ஸ்டேஜ்னு ஒன்று இருக்கும். அதாவது ப்ரோ எம்பியோ வந்து பார்க்க எப்போ இருக்குன்னா குளோபுலார் ஷேப்பாக இருக்கும், இல்லைன்னா ஸ்பெரிக்கல் ஷேப்பில் இருக்கும். அதுக்காண்டி தான் இந்த பேர் வந்து குளோபுலார் ஸ்டேஜுங்கிறாங்க. அதில் வந்து என்ன நடக்கும்னா காட்டிலன் டெவலப்மெண்ட், அதாவது ஸ்டார்ட் ஆக காட்டிலன் வந்து டெவலப் ஆக ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த குளோபுலர் வந்து ரெண்டு லோபாக வந்து டிவைட் ஆகும். அதாவது அது இப்போ பார்க்க எப்படி இருக்குன்னா ஹார்ட் ஷேப்பில் இருக்கும். அதனால் இந்த ஸ்டேஜுக்கு பேர் வந்து ஹார்ட் ஸ்டேஜுங்கிறாங்க. இந்த ஹார்ட் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா சஸ்பென்சர் செல் வந்து அம்பிளிக்கல் கார்டாக ஆக்ட் ஆகும். அம்பிளிக்கல் கார்டுனா என்னென்னா மற்ற செல்லோட சரௌண்டிங், அந்த சஸ்பென்சர் செல் சுற்றி இருக்க சரௌண்டிங் செல்லில் போய் இந்த சஸ்பென்சர் செல் வந்து அட்டாச் ஆகி அதுலேருந்து நியூட்ரிஷனை டெலிவரி பண்ணி டெவலப்பிங் எம்பிரியோக்கு வந்து கொடுக்கும். அதில் பார்த்தீங்கன்னா சஸ்பென்சர் செல் வந்து என்ன எதோட அட்டாச் ஆகிருக்கும், எண்டோஸ்பெர்மோட அட்டாச் ஆகிருக்கும். அந்த எண்டோஸ்பெர்ம்லேருந்து நியூட்ரிஷன் எடுத்துக்கொண்ட எம்பிரியோ டெவலப்பிங் எம்பிரியோக்கு கொடுக்கும். அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா டர்பிடோ ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லா காட்டிலிடன்
அப்புறம் சூட் அண்ட் மெரிசம் மெரிஸ்டம் எல்லாம் எம்ப்ரானிக் ஆக்சிஸ் வந்து எலாங்கேட் ஆகி டெவலப் ஆக ஸ்டார்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்கன்னா வந்து அந்த கேர்வ்டு அந்த வளைஞ்சிருக்க அந்த கேர்வ்டு ஸ்ட்ரக்சர் வந்து காட்டிலிடன், அங்கே அப்பெக்ஸில் இருக்கிறது வந்து சூட் மெரிசம், அப்புறம் அந்த பேஸில் இருக்க அந்த பேர் வந்து ரூட் மெரிசம். அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா வந்து மெச்சூர் எம்ப்ரியோ ஸ்டேஜுங்கிறாங்க. இதில் வந்து என்ன ஆகும்னா அந்த எம்ப்ரியோ வந்து ஃபுல்லாக டெவலப்ட் ஆகி எல்லா எம்ப்ரானிக் ஆக்சிஸ் அதாவது ரூட் சூட் அதுக்கப்புறம் காட்டிலன் எல்லாமே வந்து ஃபுல்லாக மெச்சூர் ஆகி டெவலப் ஆகிடும். அதுக்கப்புறம் ஆனப்புறம் ஃபோட்டோ சிந்திஸ் வந்து ஒன்ஸ் பர்ஃபார்ம் பண்ண ஆரம்பிச்சிருச்சுன்னா சஸ்பென்சர் செல் வந்து டிசப்பியர் ஆகிடும். அதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து சீலிங் க்ரோத் அதாவது சீலிங் ஜெர்மினேட் ஆக ஆரம்பிச்சிடும். அந்த அதுக்கு வந்து எண்டோஸ்பெர்ம் தான் ஃபுல் நியூட்ரிஷன் சப்ளை சப்போர்ட் கொடுக்கும். இதுதான் வந்து எம்ப்ரியோ ஃபார்மேஷன் அண்ட் டெவலப்மெண்ட். ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு முன்னாடி வந்து டபுள் ஃபெர்டிலைசேஷன், அதில் வந்து ஜைகோட் ஃபார்மேஷன், அதுக்கப்புறம் வந்து எம்ப்ரியோ ஃபார்மேஷன் எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து எண்டோஸ்பெர்ம் ஃபார்மேஷன் அண்ட் டெவலப்மெண்ட் எல்லாமே வந்து எம்ப்ரியோ சாக்குக்குள்ளே தான் வந்து எல்லாமே நடக்கும். இப்போ எண்டோஸ்பெர்ம் டெவலப்மெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு மேல் கேமெட் அதாவது ஹேப்ளாய்டு செட் ஆஃப் குரோமோசோம் ப்ரெசன்ட் ஆகிருக்கும், இன்னொன்று வந்து ரெண்டு போலார் நியூக்ளியா ஃபீமேல் கேமெட், ஃபீமேல் கேமெட்டில் இருக்கிற ரெண்டு போலார் நியூக்ளியா அது வந்து டிப்ளாய்டு ஸ்டேஜாக இருக்கும். இது ரெண்டுமே ஃபியூஸ் ஆகி ப்ரைமரி எண்டோஸ்பெர்ம் நியூக்ளியா வந்து ஃபார்ம் ஆகும். அது வந்து டிப்ளாய்டு ஸ்டேஜ் 3N இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து டிபெண்டிங் அப்பான் அந்த சீக்வன்ஸ் ஆஃப் நியூக்ளியர் டிவிஷன் அண்ட் செல் வால் ஃபார்மேஷன், அதாவது நியூக்ளியர் டிவிஷன் எந்த சீக்வன்ஸில் டிவைட் ஆகுது அதுக்கப்புறம் அதை சுற்றி எப்படி செல் வால் வந்து ஃபார்ம் ஆகுது அதை வச்சு 3 types ஆஃப் எண்டோஸ்பெர்ம் வந்து டெவலப்மெண்ட் வந்து பிரிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைப் பார்த்தீங்கன்னா செல்லுலர் எண்டோஸ்பெர்ம்ங்கிறாங்க. செல்லுலர் எண்டோஸ்பெர்ம்னா அதில் பார்த்தீங்கன்னா ஈச் நியூக்ளியர் டிவிஷன் அக்கம்பைன்ட் பை செல் வால் ஃபார்மேஷன், அதாவது ஒரு இதில் பார்த்தீங்கன்னா இது ப்ரைமரி எண்டோஸ்பெர்ம், இது வந்து நியூக்ளியர் டிவிஷன் நடந்து ரெண்டு நியூக்ளியஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, அதை சுற்றி வந்து செல் வால் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு. இப்படி ஒவ்வொரு நியூக்ளியஸ் வந்து டிவைட் ஆகும்போது அதை சுற்றி வந்து செல் வால் வந்து ஃபார்ம் ஆகும். இதுக்கு பேர் தான் வந்து செல்லுலர் எண்டோஸ்பெர்ம். ரெண்டாவது டைப் பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் எண்டோஸ்பெர்ம். நியூக்ளியர் எண்டோஸ்பெர்ம்ல பார்த்தீங்கன்னா ஈச் நியூக்ளியர் டிவிஷன் நாட் அக்கம்ப்ட் பை செல் வால் ஃபார்மேஷன், அதாவது ஒவ்வொரு நியூக்ளியஸ் வந்து டிவைட் ஆகும்போது அதை சுற்றி வந்து செல் வால் வந்து ஃபார்ம் ஆகாது. இங்கே பார்த்தீங்கன்னா நியூக்ளியர் வந்து ஃப்ரீ ஸ்டேட்டில் வந்து ரிமைன் ஆகிருக்கும், அதாவது ஃப்ரீயாக வந்து ரிமைன் ஆகிருக்கும். லேட்டராக வந்து செல் வால் வந்து ஃபார்ம் ஆகும், அதுவும் 3 வழியில் ஃபார்ம் ஆகும். எப்படி என்னென்ன வழின்னு பார்த்தீங்கன்னா, முதல் வழி பார்த்தீங்கன்னா செல் வால் வந்து ஃபார்ம் இன் மைக்ரோபில்லர் எண்ட் ரெஸ்ட் ரிமைன் ஃப்ரீ, அதாவது மைக்ரோபில்லர் எண்டில் ப்ரெசென்ட் ஆகிருக்க நியூக்ளியஸ்க்கு மட்டும் செல் வால் வந்து ஃபார்ம் ஆகும், மற்ற இடத்துல இருக்கிற நியூக்ளியஸ் எல்லாமே வந்து ஃப்ரீ ஸ்டேட்டில் வந்து ரிமைன் ஆகிருக்கும். ரெண்டாவது வழி பார்த்தீங்கன்னா பெரிய நியூக்ளியஸ் செல் வால் மட்டும் ஃபார்ம் ஆகிருக்கும், அதாவது பெரிய நியூக்ளியர் அதாவது வெளிப்புறத்தில் இருக்க நியூக்ளியஸ் மட்டும் வந்து செல் வால் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும், மற்ற இன்சைடில் இருக்க நியூக்ளியஸ்லாம் வந்து ஃப்ரீ ஸ்டேட்டில் வந்து ரிமைன் ஆகிருக்கும். மூணாவது வழி பார்த்தீங்கன்னா என்டைய எண்டோஸ்பெர்ம் வந்து இருக்கிற நியூக்ளியர் எல்லாமே வந்து செல் வால் வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். இது இந்த மூணு வழியுமே ஒரே ஃபேமிலியில் பார்க்கலாம், இந்த மூணு டைப்ஸ் வந்து ஒரே சேம் ஃபேமிலியில் வந்து அப்சர்வ் பண்ணலாம். தேர்ட் டைப் பார்த்தீங்கன்னா ஹெலோபியல் எண்டோஸ்பெர்ம். ஹெலோபியல் எண்டோஸ்பெர்ம்னா என்னென்னா இன்டர்மீடியட் பிட்வீன் செல்லுலார் அண்ட் நியூக்ளியர் எண்டோஸ்பெர்ம். செல்லுலார் எண்டோஸ்பெர்முக்கும் நியூக்ளியர் எண்டோஸ்பெர்முக்கும் உள்ள நடுவில் இருக்க அந்த இன்டர்மீடியட் பேர் தான் வந்து ஹெலோபியல் எண்டோஸ்பெர்ம்ங்கிறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா செல் டிவிஷன் வந்து நடக்கும், நியூக்ளியர் வந்து ஃப்ரீ ஸ்டேட்டில் வந்து ரிமைனாக இருக்கும், ஆனால் எண்டோஸ்பெர்மில் இருக்க சில பார்ட்ஸில் வந்து செல் வால் ஃபார்மேஷன் வந்து நடக்கும். இதுதான் வந்து ஹெலோபியல் எண்டோஸ்பெர்ம்ங்கிறாங்க. அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா எண்டோஸ்பெர்மில் வந்து ரிமார்க்கபிள் ஒரு கேரக்டரிஸ்டிக்ஸ் ப்ரெசென்ட் ஆகிருக்கும், அதுதான் வந்து எண்டோஸ்பெர்ம் ஹாஸ்டேரியாங்கிறாங்க. அந்த ஹாஸ்டேரியானா என்னென்னா ஒரு அவுட் க்ரோத்து, அந்த அவுட் க்ரோத் எங்கே ஃபார்ம் ஆகுன்னா எண்டோஸ்பெர்ம்ஸ் வெளியில் ஃபார்ம் ஆகி அது வந்து நியூட்ரன்ட்டை வந்து கேதர் பண்ணணும். எங்கேருந்து கேதர் பண்ணணும்னா அந்த எண்டோஸ்பெர்மை சுற்றி உள்ள சரௌண்டிங் டிஷ்யூ, அதாவது என்னென்னா நியூஸ்லஸ், இன்டிகுமெண்ட், அப்புறம் ஓவரி வால், ஈவன் ஓவரி வால்லேருந்து இருக்க அந்த நியூட்ரன்ட்டை வந்து அப்டேக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோம். அந்த ஆஸ்திரேலியா வந்து பிரான்ச்சு இன்ட்டு ப்ராமினன்ட் குரூப்ஸ், நிறைய ப்ராமினன்ட் குரூப்ஸாக வந்து பிரான்ச்ச் ஆகும். ஆனால் அந்த லோக்கல் ஃபுட் சப்ளை வந்து ஒன்ஸ் ஃபினிஷ்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் அந்த ப்ராமினன்ட் குரூப்ஸ் வந்து டீஜென்ரேட் ஆகிடும். இந்த ஆஸ்திரேலியா வந்து எங்கே டெவலப் ஆகுன்னா ஒன்று வந்து மைக்ரோபைலார் எண்டில் ஃபார்ம் ஆகும், இல்லைன்னா ஜலாசல் எண்டில் வந்து ஃபார்ம் ஆகும். அடுத்தது வந்து மெச்சூர் எண்டோஸ்பெர்மில் என்னென்னலாம் நடக்குதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மெச்சூர் எண்டோஸ்பெர்ம் வந்து மோனோகாட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து எண்டோஸ்பெர்ம் வந்து வெல் டெவலப்டு ஸ்ட்ரக்சராக இருக்கும். மேஜர் போர்ஷன் ஆஃப் த சீலில் வந்து மோனோகாட் சீலில் வந்து எண்டோஸ்பெர்ம் தான் வந்து ஆக்குபை பண்ணியிருக்கோம். ஆனால் டைகாட் சீலில் பார்த்தீங்கன்னா எண்டோஸ்பெர்ம் ப்ரெசென்ட் ஆகிருக்கும், இல்லைனா ஆப்சென்ட் ஆகிருக்கும். ஏன் ஆப்சென்ட் ஆகுதுன்னா எம்ப்ரியோ ஃபார்மேஷனுக்கு அந்த எண்டோஸ்பெர்ம் வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ்ட் ஆகிடுது, அதுதான் வந்து நியூட்ரிஷன் மேஜர் நியூட்ரிஷன் சப்ளை அதுதான், அதனால் வந்து ஃபுல்லாக யூட்டிலைஸ் ஆகி டீஜென்ரேட் ஆகிடுது. அதனால் அந்த சீடு பேர் வந்து எக்ஸ் ஆல்புமினஸ் சீடுங்கிறாங்க. அப்புறம் சில ஸ்பீசஸில் பார்த்தீங்கன்னா செலாசோஸ்போம்ங்கிறாங்க. இந்த செலாசோஸ்போம்னா என்னென்னா எம்ப்ரியோ டெவலப்மெண்ட் அப்போ இந்த எண்டோஸ்பெர்மும் நியூஸ்லெஸும் வந்து டிசப்பியர் ஆகிடும், காணமாக போயிடும். அப்போ வந்து இந்த செலாசல் டிஷ்யூ தான் வந்து ஸ்டோரேஜாக இருக்குன்னா வந்து ஆக்ட் ஆகும். அந்த செலாசல் டிஷ்யூ பேர் தான் வந்து செலாசோஸ்போம். இது வந்து வெல் டெவலப்டு ஸ்ட்ரக்சராக இருக்கும்.
அப்புறம் ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஆலுரான் லேயர். ஆலுரான் லேயர்னா என்னன்னா எண்டோஸ்போமோட வெளியில இருக்க அவுட்டர் மோஸ்ட் லேயர் தான் வந்து ஆலுரான் லேயருங்கிறாங்க. அந்த எண்டோஸ்போம் டெவலப்மெண்ட் அப்போ அந்த லேயரில் ப்ரெசண்டாக இருக்க அந்த செல்ஸ் வந்து திக்கண்ட் ஆயிரும், அந்த செல்வால் வந்து திக்கண்ட் ஆயிரும், அதில் வந்து ப்ரோட்டீன் கிரானியூல்ஸ் வந்து ஃபில்லாக இருக்கும். அதனால் இந்த இதோட ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா மேஜர் ஃபங்க்ஷன் பார்த்திங்கன்னா ஸ்டோரேஜ் டிஷ்யூவாக தான் வந்து ஆக்ட் பண்ணும். அதாவது நிறைய நியூட்ரியன்ஸை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கும் அந்த ஆலுரான் லேயர். அப்புறம் சில செக்ரீஸ்னா ஹைட்ரோலைட்டிக் என்சைம்ஸ். இந்த ஹைட்ரோலைட்டிக் என்சைம்ஸ் என்ன பண்ணுன்னா ஜெர்மினேஷன் நடக்கிறதுக்கு ஆக்டிவேட்டாக தான் ஃபில் பண்ணும், அதுதான் வந்து ஆக்டிவேட் பண்ணும், அதாவது ஆரம்பிச்சு வைக்கும் ஜெர்மினேஷனை.